அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து குடமிளகா சாதம் ரொம்ப ஈஸி. பாருங்கள் என்னென்ன தேவைண்டு. வெங்காயம் பல்லாரிங்க கட் பண்ணி வச்சுருக்கேன் பெரிய சைஸு, பச்சை மிளகா, தக்காளி 1, குடமிளகா ஒரு 2, மல்லி புதினா, முந்திரி, கிஸ்மிஸ்ஸு, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஒரு பிரியாணி இலை, நம்ம ரைஸ் 2 கப்பு 2 டம்ளருங்க ஊற போட்டு வச்சுருக்கேன். குக்கரை வச்சு நெய் ஊற்றிக்கிட்டோம் கொஞ்சம் போல், ஒரு 2-3 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். அப்போ நம்ம இதை எடுத்து வச்சுருக்க எல்லா பொருளும் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், முந்திரி, கிஸ்மிஸ்ஸு எல்லாம் போட்டுட்டோம். அதை நல்லா ஓரளவுக்கு ட்ரையாக வறுத்துக்கலாம். வறுத்துக்கிட்டு பச்சை மிளகா முழுசாக ஒரு 5-6 இல்லாட்டி 7 மிளகா போட்டுக்கலாங்க. ஃப்ளேவருக்காக போடுறோம். நான் கீரலை, மல்லி புதினா போட்டுக்கிட்டோம். அதையும் நல்லா ட்ரையாக வறுத்துக்கலாம். வறுத்துட்டு 2 டம்ளர் அரிசிக்கு இது வந்து 1.5 டம்ளர் தண்ணி பிடிக்குங்க. அதனால் இந்த டம்ளரில் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி வைக்கிறேன். பாருங்கள், ஊற்றியாச்சு. அதுக்கப்புறமா நம்ம இதில் வந்து நல்லா கொஞ்சம் தயிர், ஒரு அரை பாக்கெட் அளவுக்கு தயிர் விட்டுக்கலாங்க. ஒரு 10 ரூபா பாக்கெட் இருக்குல்ல, அதில் அரை அதை இது பண்ணிக்கலாம். அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் லைட்டாக தேவையான அளவு உப்பு, அப்புறமா ஒரு அரை லெமனில் ஒரு அளவுக்கு புழிஞ்சிக்கலாம். பரவாயில்லாமல் புழிஞ்சிக்கிட்டு நல்லா கொதி வரும். நம்ம இதில் தக்காளியும் அரிசியும் போட்டுடலாங்க. நல்லா கொதிக்குது. அரிசி ஃபஸ்ட்டு போட்டுடலாம். போட்டு லாஸ்ட்டாக நம்ம தக்காளி போட்டுடலாம். தக்காளியை போட்டுட்டு நம்ம குக்கரை மூடி வச்சுட்டு அடுத்த ப்ராசஸ் என்னான்னு சொன்னால், ஒரு கடாயை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காயவும் நம்ம பல்லாரி தனியாக ஒரு பல்லாரி எடுத்து வச்சதை வச்சு நல்லா அதை வதக்குனதுக்கு பிறகு திரும்ப குடமிளகா போட்டோம். அதையும் நல்லா வதக்குறோம். ரெண்டும் நல்லா ட்ரையாக வதக்கிக்கிறணுங்க. இது வந்து நம்ம பசங்களுக்கு ஸ்கூலுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். வச்சு விட்டு இதுக்கு ஏதாவது எள்ளு, கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு ஏதாவது இந்த மாதிரி பண்ணியும் வச்சு விடலாம். இல்லாட்டி ஏதாவது கிரேவி வச்சு பண்ணலாம். சூப்பராக இருக்குங்க. நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம அந்த சைடு ரைஸ் வச்சுருந்தோம்ல, அந்த ரைஸ் வந்து ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எப்படி ரெடி ஆகிருக்குண்டு. கரெக்டாக ஒரு விசில் தேங்க மூளை சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு. குடமிளகா சாதம். இதில் வந்துங்க நம்ம ட்ரையாக வதக்கி வச்சுருக்க அந்த வெங்காயத்தையும் குடமிளகாயையும் இதில் போட்டு நல்லா பிரட்டிடலாங்க. நம்ம முந்திரி பருப்பு பொரித்து ஊற்றுவோம்ல நெய் சாதத்துக்கெல்லாம், நெய் சோறுக்கெல்லாம், அது மாதிரி பண்ணி இது தயிர் சட்னி, எக்கு, அப்புறம் நாங்கள் கொஞ்சம் நாட்டுக்கோழி கிரேவி வச்சுருந்தோம். இதெல்லாம் வச்சு சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.